friends, welcome to Pandi Crafts. இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே சூப்பரான ஒரு DIY பார்க்க போறோம். ஒரு ட்ரீம் கிச்சன் சொல்லலாம். ஒரு வேஸ்ட் அட்டை பாக்ஸ் வச்சு பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வேஸ்ட் பாக்ஸ் எடுத்துங்க, அட்டை பாக்ஸ் எடுத்துங்க. அதுல வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட், ஒரு பெரிய பிளேட் வச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போட்டு அதுக்கு அப்புறம் ஒரு சின்ன பிளேட் வச்சு ரவுண்ட் போட்டுக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அப்புறம் ஒரு உள்ளன் உள்ள எடுத்துட்டு இந்த மாதிரி டை பண்ணிட்டு நாம சுத்த வேண்டியதுதான். கொஞ்சம் நெருக்கமா சுத்தணும். கொஞ்சம் டைம் ஆகுதுனா பொறுமையாக சுற்றணும். இது எந்த கலர் வேணால் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வந்து டார்க் கலர் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸி தான் இது, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக சுற்றியாச்சுன்னு. அதுக்கப்புறம் ஒரு லைட் கலர், ஃபஸ்ட்டு வந்து டார்க் கலர் போட்டதால் இப்போ லைட் கலர் எடுத்துக்கலாம். நம்ம லைட் கலர் எடுத்துட்டு நம்ம ஒரு பின்னிக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், உள் பக்கமாக விட்டுக்கணும். ஒரு விரலை வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் அந்த விரல் கடியில் போட்டுடணும். கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். கொஞ்சம் டைட்டாக பண்ணால் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இந்த அட்டை வந்து கார்ட்போர்ட் அட்டை வந்து மெலிசாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி 2 அட்டையை நான் ஒட்டியிருக்கேன். அதே மாதிரி எடுத்துக்கங்க. ஃபுல்லாக இதே மாதிரி தான் பின்னணும். இப்படி கீழே போகிற மாதிரி பின்னணும். இதே மாதிரி தான் ஃபுல் இதுவும் பண்ணணும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். இது முடிஞ்சிருச்சு. செகண்ட் திருப்பி அதே மாதிரி பண்ணணும். அடுத்த இதில் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சாச்சு. நம்ம முடிச்சு போட்டுக்க வேண்டியதான்.
இது முடிச்சு போட்டு நடுவில் ஏதாவது ஒட்டினா ஒட்டிக்கலாம். என்கிட்ட அந்த கிளிட்டர் மாதிரி ஒரு இது வச்சுருக்கேன் ரவுண்டாக, அதை ஒட்டிக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது பீட்ஸ் ஒட்டினாலும் ஒட்டிக்கலாம். அது கூட நான் மிரர் ஒட்டுறேன். அதுக்கப்புறம் அது ஃப்ரேம் ஒட்டிக்கலான்னு இருக்கேன். மிரர் மட்டும் ஒட்டினா கொஞ்சம் தெரியல, அதால் ஃப்ரேம் ஒட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மெரூன் கலர் ஃப்ரேம் எடுக்கலை, அதால் நான் வந்து திருப்பி வேறு ஒட்டலாம்னு நினச்சேன். ப்ளூ ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் ப்ளூ கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரி இருக்குது. சுற்றிலும் வந்து அதே மாதிரி மிரர் வச்சுட்டு ஃப்ரேம் வச்சு ஓட்டிட வேண்டியதுதான். ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லேட் ஆகும் காயத்துக்கு. பாருங்கள், ஒட்டி ஆயிடுச்சு. இது ஃப்ரேம் ஒட்டிக்கலாம். இது ஃபெவிகால் வச்சு ஓட்டுறதால இதுமாரி ஆயிடுச்சு. கொஞ்சம் பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாம்பாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செய்கிறதுக்கு ஒரு 60 டைம்ஸ் சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த மாதிரி நடுவில் நூல் நீட்டாக கோத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக கட் பண்ணிட்டா கொஞ்சம் பாம்பாம் வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஏற்கனவே இந்த பாம்பாம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். ஒரு 3 பாம்பாம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது 3 செஞ்சுக்கலாம். நடுவில் வைக்கிறதுக்கு வந்து சின்னதாகவும், அப்புறம் ஓரத்தில் வைக்கிறதுக்கு பெருசாக செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி கட்டிக்கலாம், இல்லைன்னா ஒட்டிடுங்க. கட்டினா கொஞ்சம் நல்லா ஸ்டெடியாக நிற்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த கோல்டன் இதை ஒட்டிக்கலாம். ஃபெவிகால் தான் வச்சு ஒட்டியிருக்கேன். பின்னாடி செலோடேப் போட்டு ஒட்டிங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா நிற்கும். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.